நாம இன்னைக்கு லவ் வித் ஃபிளாஸோட 4th எபிசோட் பார்க்க போறோம். ஜோஹியை கண்டுபிடிச்ச ஹீரோயின் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா என்கிட்ட வந்து சொல்லக்கூடாதான்னு கேக்குறாங்க. என்னோட அக்கா என்னோட வீட்டு டெபாசிட் பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஏதோ ஒரு பையன் கூட ஓடி போயிட்டான். இதை வந்து நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்றது, எனக்கு ஒரே அசிங்கமா இருந்தது, அவமானமா இருந்ததுன்னு அவ சொல்றா. இதுல என்ன இருக்கு, உனக்கு ப்ராப்ளம்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணதானே நாங்கெல்லாம் இருக்கோம். ரன்னிங்கை விட்டு அதுக்காக ஓடிடுவியா? ஸ்கூலுக்கு வர ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்றேன்னு சொல்லவும், ரன்னிங்கை மட்டும் வச்சுட்டு என்னால என்ன பண்ண முடியும் ஜோஹி கேட்க, என்ன பாரு நான் சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன் நேஷனல்ஸ்ல, அதனாலதான் எனக்கு பிடி டீச்சரா வேலை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட என்ன சில நியூஸ் பேப்பர்ல கூட போட்டோ எல்லாம் போட்டாங்க. அதோட ஸ்டூடெண்ட் யாராவது பார்ல போய் வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்கவும், சில்வர் மெடல் ஜெயிக்கிறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான், வாய மூடு அப்படின்னு சொல்லி அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. இந்த மேல் ஃப்ளோர்ல யாருமே வரமாட்டாங்க. என் வீட்டுல 2 அண்ணன் ஒரு தம்பி கூட உன் கிளாஸ்ல தானே படிக்கிறான், அவங்க தான் இருக்கும், அதனால ஒன்னும் ப்ராப்ளம் கிடையாது, நீ உன்னோட ரூம் மாதிரியே ஃப்ரீயா இங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்போ உங்க அப்பா அம்மா எங்க இருப்பாங்க அப்படின்னு அவ கேட்க, என்னோட அப்பா அம்மா நான் ஸ்கூல் படிக்கிறப்பவே இறந்துட்டாங்கன்னு ஹீரோயின் சொல்றா. ஓ, அதனாலதான் என் மேல ரொம்ப பாவப்பட்டு எனக்கு இந்த ஹெல்ப் எல்லாம் பண்றீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்ல நீ என்னோட ஸ்டூடெண்டா இருக்கிறதுனாலதான் உனக்கு இந்த ஹெல்ப் எல்லாம் பண்றேன். உங்க தம்பிக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா என்ன பண்றதுன்னு கேக்குறா ஜோஹி. அவனுக்கு பிடிக்கலன்னா அவன் வேணா வீட்டை விட்டு வெளில போட்டோம், அதை பத்தி நீ கவலைப்படாத. அதோட நான் உனக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணல, இப்ப நீ என்னோட ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்க, நான் எப்பப்பெல்லாம் கூப்பிடுறேனோ அப்போ வந்து ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். ரன்னிங் பண்றதுக்காக என்ன உங்க வீட்டுல சேர்த்ததுக்கு தான் நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லா ஃபீல் பண்றேன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். ஹீரோயினை பத்தி அவன் ஃப்ரெண்டு கிட்ட விசாரிக்க அவனுக்கு சுத்தமா ஐடியாவே இருக்காது. அப்படி ஒரு பொண்ணு இருந்தாலும் என்ன, அவ அழகா இருந்திருக்க மாட்டா, அழகா இருக்கிற பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் நான் டச்ல தான் இருக்கேன் அப்படின்லாம் வளரிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவன் வரைஞ்சிருக்கிற போட்டோ எடுத்து காட்டினோடனே, இந்த பொண்ணு தானே, நான் பார்த்துருக்கேன்டா ஸ்கூல் டைம்ல, கிம்மோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோடனே, அந்த பொண்ணை நான் மீட் பண்ண முடியுமான்னு ஹீரோ கேட்க, என்னடா லூஸ் ஆயிட்டியா, அந்த பொண்ணு போய் உனக்கு பிடிச்சிருக்கா, ஒன்னு பார்க்க நல்லாவே இல்லையே அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்க, இல்லடா அவளுக்கு சில விஷயங்கள்லாம் திருப்பி தர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட, நம்ம 2 பேரும் மீட் பண்ணலாமா, நீ வரும்போது உன்னோட ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வா, நான் என்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணி, நீ என் கூட நாளைக்கு ரெஸ்டாரண்ட் வரணும், நம்மளோட ஸ்கூல் பையன் ஒருத்தன் மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காண்டி, அதோட நம்ம ஸ்கூல்லயே அவன் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருப்பான், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அவனை பாக்கணும்னா நீ போடி, எனக்கெல்லாம் வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொன்னோன்னே, ஆக்சுவலி பார்க்க போனா நான் 3 கிளாஸுக்கு மேல குடிச்சேன்னா மயங்கிடுவேன், அதுக்கப்புறம் அவன் என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஏதாவது கசமசா பண்ணிட்டானா அப்புறம் காலைல நான் அழுதுகிட்டே உனக்கு ஃபோன் பண்ணுவேன், தேவையாடி அப்படின்னு சொல்லவும், ஹீரோயினுக்கு வேற வழியே இல்லை, சரி நான் வந்து தொலைக்கிறேன், ஆனா ஒழுங்கு மரியாதை பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்றான். ஹீரோயினோட ஃப்ரெண்டு பேரு கிம், ஹீரோவோட ஃப்ரெண்டு பேரு பார்க். இனிமே அவங்கள நேம் சொல்லியே கூப்பிடலாம். பார்க் கிம் கிட்ட, அன்னைக்கு ரீயூனியனுக்கு வரும்போது நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலாம்னு நினைச்சேன், பட் டைம் கிடைக்கல, அதனாலதான் உன்னை திரும்ப கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டேன், தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளும் நல்லா பேசிட்டு இருக்கா. அப்போ ஆனஸ தெரியுமா உனக்கு, நம்ம ஸ்கூல்ல ரொம்ப குண்டா இருப்பானே சின்ன வயசுல, அவன் ரொம்ப ஹீரோ மாதிரி அழகா வந்திருந்தான் ரீயூனியனுக்கு, ஆனா சட்டுன்னு வந்தான், சொல்லாம கொள்ளாம போயிட்டான் அப்படின்னு கிம் சொல்ல, அவனை பார்க்கவே ஃப்ராடு மாதிரி இருந்தது. அவனை நீ என்னமோ ஹீரோன்னு சொல்றேன்னு திட்டிகிட்டே இருக்கும் போது ஹீரோவே உள்ள வந்துடுறான். ஹீரோயின் கிட்ட அன்னைக்கு ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம் வந்துருச்சு, அதனாலதான் நான் கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சமாளிக்கவும், ஹீரோயின் நம்ம என்னமோ மீட் பண்ணி பேசணும்னு முன்னாடியே ப்ராமிஸ் பண்ணி இந்த மாதிரி பேசுற, ஒன்னும் ப்ராப்ளம் கிடையாது, அதெல்லாம் அதோட உனக்கு என்னது ப்ராப்ளமா என்ன, அன்னைக்கு நீ ஒன்னும் அர்ஜென்ட்டா போன மாதிரி தெரியல, ஏதோ பாத்ரூம் வந்துட்டு அதை அடக்க முடியாம அடக்கிட்டு ஓடின மாதிரி தான் தெரிஞ்சதுன்னு சொல்லவும், கிம்மும் பார்க்கும் நல்லா பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட காதுல வந்து, அவங்க 2 பேரும் நல்லா ஜெல் ஆயிட்டாங்க போல, நாம வேணா வெளில போய் பேசலாமா, அவங்களுக்கு ஏன் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும், ஹீரோயின் அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லையே அப்படின்னு சொல்றா. இவங்க பேசினதை காதுல வாங்கின கிம் ஹீரோயினை காலில் எட்டி வச்சு, அவங்க கூட வெளில தான் போய் தொலையாண்டி அப்படின்ற மாதிரி கண்ணிலே சிக்னல் கொடுத்துருவா. அதனால ஹீரோயினும் நான் வெளில போறேன், ஆனா வீட்டுக்கு போகும்போது என்னை கூட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவா. ஹீரோவும் ஹீரோயினும் வெளில உட்காந்து இருக்கும் போது ஹீரோவோட மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிட்டே இருப்பான், ஆனா ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, இவளோட மண்டையே இவ்வளவு பெருசா இருக்கு, இவளோட கால்லாம் ஏன் பெருசா இருக்கு, ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பா. ஜெனரலா பேசிட்டே இருக்கும்போது ஹீரோ, நீ யாரையாவது லவ் பண்றியா, ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன், நான் சின்ன வயசுலயே உனக்கு ப்ரப்போஸ் பண்ண, நீ என்னை அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால 15 வருஷம் கழிச்சு இப்போ ப்ரப்போஸ் பண்றேன், உனக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான பையனா மாறிட்டு வந்து ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு, சாரி, என்னை ஏத்துக்கிறியா அப்படின்னு கேட்கவும், நீ என்ன லூசா, ஒருவேளை உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்துதான் நீ அமெரிக்கால இவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தியா என்ன, பின்ன என்னடா பார்த்த உடனே பொண்ணு கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ற, உனக்கு மேனர்ஸ்னா என்னன்னே தெரியாதா, லூசு பையில ஓடி போயிடு, ஒழுங்கு மரியாதை போய் பாத்ரூம்ல போய் கக்கா போடா அப்படின்னு திட்டிட்டு போயிடுவா. எனக்கு இப்போ டாய்லெட் வருதுன்னு நான் உன்ட்ட சொன்னா எதுக்கடி என்ன பாத்ரூம் போக சொல்ற அப்படின்னு ஹீரோவும் அங்க குதிச்சு குதிச்சு பயங்கரமா திட்டிகிட்டே இருப்பான்.
ஆனா வேற வழியே இல்ல, அவனுக்கு அஸ் யூஷுவல் எப்போதும் போல வயிறு கலக்க ஆரம்பிச்சிடுது. அந்த ரெஸ்டாரண்ட்லயே ஒரு மாதிரி தினுசா நடந்து போயிடுறான். கிம்ம தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஹீரோயின், இனிமே எவனாவது கூப்பிட்டான்னு என்ன கூப்பிட்ட உன்னை அவ்வளவுதான், அவன் சரியான லூசா இருக்கான், பார்த்தவனே என்ன ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு 2 பேரோட நடவடிக்கையும் சரியில்லை அப்படின்னு அவ சொல்லவும், கரெக்ட் அந்த பார்க்கும் அவன் என்ன பண்றான்ற தொழிலே என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் அவன் கிட்ட டீச்சர்னு சொல்லல, ரொம்ப வியர்டா இருக்கானுங்க 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்ம எங்கேயாவது பக்கத்துல போய் ரெஸ்டாரண்ட்ல நல்லா மூக்கு முட்டை சாப்பிடலான்னு கிளம்பிடுறாங்க. பார்க்க ஹீரோ கிட்ட, ஏன்டா பார்த்த உடனேவோட ஒரு பொண்ணு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவ, அதோட அவன் உன்னை ரிஜெக்ட் பண்ணா பத்தியா, அவளுக்கு எவ்வளவு தைரியம், அவ பார்க்கவும் நல்லாவே இல்ல, அதோட உன்ன மாதிரி ஒரு பையனை ஹீரோ மாதிரி இருக்க, உன்ட்ட அவ்வளவு பணம் இருக்கு, உன்ன போய் ரிஜெக்ட் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லவும் ஹீரோக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. சின்ன வயசுலயும் அவன் என்ன ரிஜெக்ட் பண்ணா, இப்ப 15 வருஷம் கழிச்சு வந்ததுக்கு அப்புறமும் என்ன ரிஜெக்ட் பண்றா, அவளுக்கு எங்கேயும் நான் லேக் ஆகுற மாதிரி தெரியுது போல, அவ என்னதான் எதிர்பார்க்கறா என்கிட்ட, என்ன குறைச்சலாம் என்கிட்ட அப்படின்னு திட்டவும், பார்க் சொல்றான், கிம் என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது இந்த விஷயத்த சொன்னா, நீ ஸ்கூல் ரீயூனியனுக்கு வரும்போது கார்ல வரலையாமே, அதை எல்லாரும் நோட் பண்ணாங்களாம், நீ ரொம்ப பணக்காரன்னு சொல்ற, ஏன் கார் இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்டா, அதுக்குதான் ஃபர்ஸ்ட் நம்ம போய் ஒரு ஃபேன்சியான கார் வாங்குறோம், அதை பார்த்தோன்னே அவ ஃபிளாட் ஆகி உன் பின்னாடியே வந்துட்டு இருப்பா, நீயும் அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவளை அப்படியே சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஒரு கட்டத்துல அவ உனக்கா உயிரே தர்றதுக்கு ரெடியா இருப்பா, அந்த நிமிஷத்துல நீ அவள்கிட்ட பிரேக்கப்னு சொல்லி கேமை முடிச்சு வச்சிடுறா அப்படின்னு சொல்லவும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு ஹீரோவும் ரியாக்ஷன் கொடுப்பான். ஹீரோயினோட தம்பி வீட்டுக்கு வருவான், எல்லா லைட்டும் ஆஃப் ஆயிருக்கும், ஏன் வீட்டுல யாருமே இல்லையா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு வீட்டுக்குள்ள வந்த உடனே எல்லா லைட்டையும் போட்டு டிவி எல்லாம் போட்டுட்டு பயங்கர சத்தமா வச்சிருப்பான். அவன் போய் தலையில ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கும் போது அவனுக்கு பழைய பேய் படம் ஞாபகம்லாம் வந்துட்டு இருக்கும். யாரோ ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கும் போது பின்னாடி பேய் வந்து பிடிச்ச மாதிரி எல்லாம் அவன் நினைச்சிட்டு இருப்பான். ரொம்ப பயத்திலேயே அவன் தலையை தேய்ச்சிட்டு இருப்பான். அந்த நேரம் மாடியில சத்தம் வர மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். என்னடா யாருமே இல்ல, நாம மட்டும்தானே இருக்கோம், ஏன் மாடியில சத்தம் வருது அப்படின்னு பயந்துகிட்டே மாடி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருப்பான். மேல இருக்கிற ரூம்ல ஜோஹி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பா ஹெட்போன் மாட்டிக்கிட்டே, அதனால இவன் கத்துற சத்தம்லாம் கேட்கவே கேட்காது, அவப்பட்டையே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பான். அவளும் வெளில கிளம்பி வர, இவனும் மாடியிலேருந்து உள்ள போக 2 பேரும் மீட் பண்ணிப்பாங்க. இவன் பயந்து பேயின்னு நினைச்சு கீழே விழுந்துருவான், மயக்கமே போட்டுருவான். எழுந்து பார்த்தோன்னே, நீ எதுக்கு என் வீட்டுல இருக்கிற, இந்த மாதிரி நம்ம 2 பேரும் ஒரே வீட்டுல தங்குற விஷயம் ஸ்கூலுக்கு தெரிஞ்சா எவ்வளவு பெரிய கெட்ட பேர் தெரியுமா எனக்கு, முதல்ல என்ன மாதிரி மாடல் ஆகுறவங்க எல்லாம் கெட்ட பேரே வச்சிருக்க கூடாது, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு காலி பண்ணி என் அக்காட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றான். ஜோகி அதெல்லாம் டீச்சர் வந்து சொல்லட்டும் அப்படின்னு மேல இருக்கிற ரூமுக்கு போயிடுறா. இங்க கீழே அவன் நல்லா தூங்கிடுறான். ஹீரோயினும் அவளோட கார் டீலர் அண்ணாவும் வந்து பாக்குறாங்க. நம்ம தம்பியா இது, வீட்டுல ஆள் என்னன்னா தூங்கவே மாட்டான், முடிச்சுட்டே இருப்பான், என்ன இப்ப நல்லா தூங்குறான் அப்படின்னு கேட்கவும், மேல ஜோகின்ற என்னோட ஸ்டூடெண்ட்டை தங்க வச்சிருக்கேன், அதனால இவன் பயம் இல்லாம தூங்குறான் போல அப்படின்னு சந்தோஷமாகறாங்க. காலையில ஏஞ்ச உடனே அக்கா அவ கூட எப்படி நம்ம ஒரே வீட்டுல இருக்கிறது, அவளை வீட்டை விட்டு வெளில போக சொல்லு, வேற ஏதாவது ரூம்ல அவளை தங்க சொல்லு அப்படின்னு அவன் தம்பி சொல்லவும், அதெல்லாம் முடியாது, நான் டிசைட் பண்ணிட்டேன், அவன் இங்கதான் இருக்கணும்னு சொல்றாங்க. அண்ணா நீங்களாவது சொல்லுங்கண்ணா அப்படின்னு 2 அண்ணாங்கள்ட்ட கேட்கவும், எங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, அதோட அந்த பொண்ணு ரொம்ப பாவம், அவளுக்கு ஃபேமிலியே இல்லையா, இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு போகட்டுமே 2 அண்ணாவும் ஓகே சொல்லிடுறாங்க. ஹீரோயின் அவளோட 2 அண்ணாங்கள்ட்டையும் மாசம் தர வேண்டிய பணத்தை நீங்க இன்னும் தரலடா, கொடுங்க, காய்கறி எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி சாயந்தரம் தரோன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க தம்பி, அக்கா ப்ளீஸ்க்கா எப்படி நான் அவ கூட தங்குறது அப்படின்னு சொல்லவும், நீ நேத்தி நல்லா தானே தூங்குன, நாங்க இல்லைன்னா நீ எப்படி நல்லா முழிச்சுட்டே இருப்ப, இப்ப பாரு எவ்வளவு நல்லா தூங்குற, யோசிச்சு பாரு, அவ இப்பவே ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கா உனக்கு, ஏன் அவளை வேணான்னு சொல்ற அப்படின்னு கேட்கவும், என்ன சொல்றேன்னு தெரியாம பயங்கர காண்ட்ல இருக்கான் அவன். அந்த நேரம் ரன்னிங் பிராக்டிஸ் முடிச்சுட்டு ஜோகி உள்ள வரா. இங்க பாரு, நீ என்னை பொறுத்தவரையும் ஒரு நாய் தான், இந்த வீட்டை பாத்துக்கிறதுக்கு ஒரு நாய், அதே மாதிரி இருந்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றான். இவனா பைத்தியமா அப்படின்னு அவன் மனசுல நினைச்சுக்கிறான். ஸ்கூல் லஞ்ச் பிரேக்ல ஜோகி யதார்த்தமா அவன் சைடு திரும்பி பார்க்க அவன் இரும்பி ரொம்ப ஆக்வர்டா பிஹேவ் பண்றான். இவன் இப்படி பிஹேவ் பண்ணியே நாங்க 2 பேரும் பேசிக்கிறோம் அப்படின்ற விஷயம் ஊருக்கே தெரிஞ்சிரும் போல அப்படின்னு ஜோகி மனசுல நினைச்சுக்கிறா. ஹீரோயின் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது 2 அண்ணன்களும் இன்னும் மாச செலவுக்கு காசே போடல அப்படின்னு அந்த 2 அண்ணன்களையும் பிடிச்சி கண்ணாமண்ணு திட்டிக்கிட்டு ரொம்ப கோவமா சாப்பிட்டுட்டு இருப்பா. இதை தூரத்துல இருந்து டாக்டர் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பான். அதை கிம் நோட் பண்ணிடுவா, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. கிம் டாக்டரோட ரூமுக்கு போயிருப்பா. அப்போ ஜன்னல் வழியா ஹீரோயின் இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியுதுன்றதெல்லாம் பார்த்துட்டு இருப்பா. அந்த நேரம் டாக்டர் உள்ள வருவான். நீ பிடி டீச்சரை அப்படின்னு பாதி கொஸ்டின் இழுக்கும் போதே டாக்டர் வாயை மூடிப்பான். ஏன்னா அவனுக்கு கொஸ்டின் கேட்டா உண்மை மட்டும்தான் வாயிலேருந்து வெளில வரும். எங்க லவ் பண்றியான்னு கேட்டு நம்ம உண்மையை சொல்லிடுவோமோன்னு பயந்துட்டே இருப்பான். ஆனா அவ பாதி கொஸ்டினோட நிறுத்திட்டு, ஒன்னும் இல்ல உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு, ஏன் தெரியுமா, நீ கிட்டக்கு பக்கமும் அழகா இருக்க, தூரமா பக்கமும் அழகா இருக்கு, அதுதான் உன்னோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போவா. ஏன்னா ஹீரோயினுக்கு தான் அழகான பசங்களே சுத்தமா பிடிக்காது. ஹீரோவும் பார்க்கும் ஒரு கார் வாங்கலான்னு கார் டீலர் அண்ணா ஒர்க் பண்ற அந்த கம்பெனிக்கே போயிட்டு இருப்பானுங்க. அங்க பார்த்தா ஹீரோயினும் கார் டீலர் அண்ணாவும் க்ளோஸா நின்னு பேசிட்டு இருப்பாங்க.
அவ ஏன்டா இன்னும் காசு கொடுக்கல, மாசத்துக்கு காசு போட மாட்டியா அப்படின்னு திட்டிட்டு இருப்பா. அவ திட்டுறது வெளில கேட்க கூடாது அப்படின்றதுக்காக அவ கிட்டக்க வந்து சமாளிச்சிட்டு இருப்பான் அவன் அண்ணன். ஆனா அவங்க 2 பேருக்கும் பார்க்கும்போது இவளோட அண்ணன் தெரியாது, இவளோட பாய் ஃப்ரெண்டா, இவ்வளவு அழகா இருக்கானே அதனாலதான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான் போல அப்படின்னு வேற பார்க் சொல்லிடுவான். இப்ப சொல்லுடா, நான் அழகா இருக்கானா இல்ல அவன் அழகா இருக்கானா அப்படின்னு கேட்கவும், ஆக்சுவலா அவங்க 2 பேரையும் கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அவன் வேற மாதிரி மாடல் மாதிரி அழகா இருக்கா, நீ வேற மாதிரி அழகா இருக்கடா அப்படின்னு பார்க் சமாளிச்சிட்டு இருப்பான். ஹீரோக்கு பயங்கர டென்ஷன் ஆகும், அந்த இடத்த விட்டே போயிடுவான். வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது ஹீரோ ரொம்ப சோகமா வருவான். ஹீரோவோட ஃப்ரெண்டு பார்க்கும், சரி விடுடா, அவகிட்ட என்னவோ அழகு இருக்கு போல, நம்ம கண்ணுக்கு அது தெரியல போல, அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா, அதனால அவன் ஓகே பண்ணியிருக்கான் அப்படின்லாம் பேசிட்டு வந்துட்டு இருப்பான். அந்த நேரம் இவன் ஏஜென்சி வச்சு நடத்துற இடத்துல பெரிய மாடலா இருப்பான் இல்லையா, கூட கே பார்ல எல்லாம் போவான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா போன எபிசோட்ல. அவன் இப்போ கே பார்ல இருக்கதாவும் அவனை நோட் பண்ணிட்டாங்க எல்லாரும், ப்ரெஸ் ரிப்போர்ட்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னும் இவனுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. அவன் கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கான் அந்த இடத்துக்கு போவாதன்னு, எதுக்கு நான் சொல்றது கேட்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கே பாருக்கு அவன் வண்டியை விடுறான். ஹீரோவுக்கு அவன் போயிருக்க இடம் கே பார்னே தெரியாது. பார்க் உள்ள போனோடனே இவனும் உள்ள வந்துருவான். கே பசங்க எல்லாருமே இவனை பார்த்தும் சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா, பசங்களே என்ன பார்த்து ரசிக்கிறானுங்க, அவளுக்கு என்ன குறைச்சலாம், என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருப்பான். அந்த நேரம் ஹீரோயின் அவளோட கே பார்ல ஒர்க் பண்ற அண்ணன் கிட்ட காசு வாங்கறதுக்காக போயிருப்பா. அவன் கிட்ட, நீ இப்ப காசு தரியா இல்ல இங்க கத்தி பெரிய சீனே போடவா அப்படின்னு கேட்கவும், அப்படிலாம் பண்ணிடாத தாயே அப்படின்னு அவனும் கிட்டக்க தலையெல்லாம் கோதி விட்டுட்டு பேசிட்டு இருப்பான். இதை பார்த்த ஹீரோவால தாங்கிக்கவே முடியாது. என்னடா நடக்குது இங்க, அவ பேசுற எல்லா பசங்களும் ரொம்ப அழகா இருக்கானுங்க, எப்படி இவ்வளவு போய் கரெக்ட் பண்ணானுங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் நின்றுட்டு இருப்பான் ஸ்டன் ஆகி. அந்த நேரம் பார்க் கிட்ட வந்து, என்னடா ஆச்சு உனக்கு, ஏதாவது வயிறு இரு கலக்குதாடா, சொல்லுடா, இங்க ஏதாவது டாய்லெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அவங்க 2 பேரும் க்ளோஸா நின்று பேசுறத பார்த்த ஹீரோயின், அவங்க 2 பேரும் கே பார்ல இருக்காங்கன்னா அப்ப கே தானே அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். நைட் ஹீரோயினும் கிம்மும் பார்க்ல வாக்கிங் போயிட்டு இருக்கும் போது இன்னைக்கு கே பார்ல அந்த 2 பேரையும் பார்த்த விஷயத்த கிம் கிட்ட ஹீரோயின் சொல்றா. இங்க பத்தியா, நான் அதனாலதான் சொல்லியிருக்கேன், அழகான பசங்களை என்னைக்குமே நம்ப கூடாது, அவனுக்கு 2 பேரும் கேயா இருக்கும்போது எதுக்கு நம்ம 2 பேர்ட்டையும் வந்து ரெஸ்டாரண்ட்ல அப்படி வழிஞ்சு பேசினானுங்க அப்படின்னு திட்டிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பிச்சைக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நிறைய பணம் வச்சிருப்பா இல்லையா, அந்த பொண்ணு பாக்குறா ஹீரோயின். உங்களை நான் காலையில பார்த்தேன், நீங்க இப்பயும் இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, உங்களுக்கு தங்க இடம் இல்லையா, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கோங்க, என் ஃபோன் வேணா தரேன் அப்படின்லாம் சொல்லவும், அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைங்க, இந்தாங்க இந்த பேக் வேணுமா வச்சுக்கிறீங்களா அப்படின்னு பணம் இருக்கிற பேக்கை அவள்கிட்ட கொடுக்குறா. அவ கணக்கு இது சும்மா துணி பேக் மாதிரி தானே தெரியும், இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டு கிம் போட்டிருக்க மாஸ்கை புடுங்கிட்டு அவ கையில இருக்கிற நெயில் பாலிஷையும் எடுத்துட்டு இவளோட ஃபோன் நம்பர் எழுதி அவகிட்ட கொடுக்குறா. ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அந்த பிச்சைக்கார பொண்ணுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுது, நீங்க ரொம்ப கைண்டா பிஹேவ் பண்றீங்க அப்படின்னு சந்தோஷமாயிடுறான். ஹீரோ அவனோட பாட்டி ஸ்கூலை பாக்கிறதுக்காக வந்திருப்பான். அங்க டாக்டரையும் மீட் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாக்டர் பயங்கரமா சாப்பிட்டுட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பான். எனக்கு இதனாலதான் இவனை சுத்தமா பிடிக்காது, என்னமா தீனி தின்றான், ஆனா எப்படி இவ்வளவு ஒல்லியா இருக்கான், நான் கொஞ்சம் தின்னாலே குண்டாயிடுறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே உள்ள வரான். ஏன்டா நீ சொன்ன ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே பாட்டி கட்டி தருவாங்க, எதுக்குடா இந்த குட்டி ரூம்ல வந்து இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்கவும், இது உனக்கு வேணா குட்டியா தெரியல, எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஹாப்பியா தான் இருக்கு, அதோட இந்த வேலையில எனக்கு வெக்கேஷன்லாம் கிடைக்குது, பீஸ்ஃபுல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை செஞ்சா போதும் அப்படின்னு டாக்டர் சொல்றான். சரி உனக்கு பிடிச்சிருந்தா சரிதான் அப்படின்னு விண்டோவை பார்க்கும்போது அங்க நம்ம ஹீரோயின் பிடி டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. பயங்கர ஹாப்பி ஆயிடுறான் ஹீரோ. வெளில வரும்போது ஒரு ஈவில் மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வரான். நேரா அவன் கன்சல்ட் பண்ற சைக்காலஜி டாக்டர் கிட்ட வந்து, இப்போ அவளை எப்படி ஆட்டி படைக்க போறேன்னு மட்டும் பாருங்க, இனிமே அவ என் கைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மறுநாள் பிரின்சிபலை இன்ட்ரடியூஸ் பண்றாரு, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு புது கரஸ்பாண்டன்ட் இன்னையிலேருந்து வர போறாரு அப்படின்னு நம்ம ஹீரோவை. எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோயின் ஹீரோவை பார்த்து உன சாவடிச்சிருவண்டா அப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா. ஹீரோ என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது அவனுக்கு வயிறு கலக்க ஆரம்பிச்சிடுது. அதோட இந்த எபிசோட் கட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.